வைகை டேக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்நாளெலாம் பார்த்திங்கன்னா நம்ம மத்தியில் வந்து தகடூர் ஆதியன் ஐயா இருக்கார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அநேக பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை, வீசிங் பிரச்சனை, தலையில் நீர்க்கோறு பிரச்சனை அநேகமாக இருக்குதுங்க. இந்த கிளைமேட் மாறதுனால அது பிரச்சனை இருக்குது. ஐயா ஒரு மருந்து ஒன்று தயாரிக்கிறார், நாஸ்டில் டிராப்ஸ். இதை பற்றி தான் நம்ம வந்து ஐயா கிட்ட வந்து கேட்க போகிறோம், அநேக கேள்விகளை கேட்க போகிறோம். அவர் அது என்ன பதில் சொல்கிறோம் நம்ம கேட்கலாங்க. ஐயா வணக்கம். வணக்கம் ஐயா. பார்த்தீங்கன்னா நாஸ்டில் டிராப்ஸ்னு நீங்கள் எனக்கு எந்த பிரச்சனைக்காக நீங்கள் கொடுத்தீங்க. ஆமாங்களா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கோறு இருந்துச்சு, வீசிங் ப்ராப்ளம் இருந்தது, நல்லா கேட்டுச்சுங்க. இன்னும் இந்த மருந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாங்க? இப்போ உங்களுக்கு ஏற்கனவே வந்து நம்மக்கிட்ட வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தலை பாரம் இருந்துன்னு சொன்னீங்க, மூக்கில் வந்து சளி வந்து அப்பப்போ அடிச்சிக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்களை வந்து டயக்னோஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இருந்தது அப்படின்னா நேசல் பாலிப். ஏற்கனவே நீங்கள் பல மருத்துவர்களை பார்த்து டயக்னோசிஸ் ரிப்போர்ட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்க. ஸோ ENT ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொன்னால் உங்களுக்கு நேசல் பாலிப் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். உங்களுக்கு மேக்ஸிலரி அண்ட் ஃப்ரண்டல் சைனஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மன ரீதியாக ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்தீங்க, மன உளைச்சலோடு வந்தீங்க. இதனால் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தலைக்கு ஏதாவது தண்ணி ஊற்றினாவோ இல்லை இந்த பனி காலத்தில் வந்து வெளியில் காலை வெளில போனால் வந்து தும்பல் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு நம்ம கொடுத்தது வந்து 2 மருந்து தான். நிறைய மருந்து சாப்பிட்டு வயிறு புண்ணாக போச்சுங்கய்யா, வேறு ஏதாவது ஒரு நல்ல அல்சர் வந்துருச்சு. ஸோ அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டோமோ நம்ம இவருக்கு வந்து தேர்ந்தெடுத்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ராப்ஸ். இதை வந்து நாங்கள் நேசல் ட்ராப்ஸ், மூக்கில் விடுறதுனால மூக்கு சொட்டு மருந்துனால நேசல் ட்ராப்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னோம். இதில் வந்து பல்வேறு மூலிகைகள் வந்து கலந்துருக்கு. இது குறிப்பாக ஒரு மூலிகை வந்து பார்த்திங்கன்னா நொச்சின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை. இது வந்து வைரல் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை வந்து சரி செய்ய வல்லமைப்படுத்தியது. ப்ளஸ் சில மூலிகைகள், ஒரு 17 விதமான மூலிகைகள் வந்து இதில் வந்து சேர்த்து இவருக்கு கொடுத்துருந்தோம். இந்த மூக்கு ட்ராப்ஸ் போட்ட உடனே என்னங்க ஆச்சு, என்ன நடந்தது? இது போட்ட உடனே கொஞ்சம் தும்பல் வந்துச்சிங்க, உள்ளே கொஞ்சம் கசப்பாக உள்ளே போச்சுங்க. சரிங்க. உடனே வாமிட் வர மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் அது வாமிட்டு எடுக்கலை, அது உள்ளுக்குள்ளே முழுகுனேன். அந்த நுரையில் சளி இருந்ததெல்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கரையிற ஃபீல் வந்துச்சிங்க அடுத்த நாளில். சரிங்க. அடுத்தடுத்த நாள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்தது, நல்லாவே இருந்தது. அது ஒவ்வொரு நாளாக காலைல ஒரு சொட்டு தான் விட்டுங்க, மார்னிங் ஒரு சொட்டு தான் விட்டுங்க. இந்த மூக்கில் ஒரு சொட்டு, இந்த மூக்கில் ஒரு சொட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தேன். நல்லா தான் இருந்துச்சு. அதனால் நாள்பட்ட சளி, இந்த மூச்சு அடிப்பு, சில நான் பார்த்திங்கன்னா ஓடும்போது மூச்சு வாங்குற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நான் படிப்படியாக கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி நல்லா ஒரு ஃபீலாக இருந்ததுங்க ஐயா எனக்கு. ஐயா இப்போ இவருக்கு நடந்துச்சுன்ற உணர்வு வந்து அவர் சொல்லியிருக்காரு. இப்போ இது வந்து நான் உங்களுக்கு டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக என்னென்னு சொல்கிறேன். ஸோ இந்த மருந்து வந்து மூக்குக்குள்ளே விட்ட உடனே முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னிங்கன்னா அந்த சளியை வந்து டைல்யூட் பண்ணும். அப்போ அந்த மூக்கு வந்து துவாரங்கள் வந்து சளி வெளியில் வரும். அவருக்கு வந்து அன்னத்து வழியாக அந்த வந்து கரைஞ்சி போயிருக்கு. அப்போ இந்த மருந்தோடு சேர்த்து கரைஞ்சி போயிருக்கு. அது ஆக்சுவலாக துப்பிக்கணும். இப்போ முழுங்கிட்டார், அதனால் ஒன்றும் ஆகாது. ஏன்னா இப்போ முழுக்க இது வந்து மூலிகைகளால் செய்யப்பட்டது, எந்த பக்க விளைவுகளும் இல்லாதது. சாதாரண மூலிகைகள், நம்மளை வீட்டை சுற்றி கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வைத்து செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மருந்து இது. ஸோ இது எடுக்கும்போது அவருக்கு அது கன்ஜஷன் கிளியர் ஆனோடனே அவரால் நல்லா ப்ரீத் பண்ணும்போது ஆக்சிஜன் சப்ளை நல்லா போனதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய சைனஸும் கரைய ஆரம்பிச்சிது, இன்ஃபெக்ஷன்ஸ் படிப்படியாக கரைய ஆரம்பிச்சிது. இவருக்கு நம்ம கொடுத்தது வந்து சால்ட் வாட்டர் காலனி, உப்பு தண்ணியில் வந்து காலை மாலை இரவு 3 வேளையும் வந்து உப்பு தண்ணியில் வந்து வாய் கொப்பளிக்கணும். ஏன்னா அந்த ட்ராப்ஸ் போட்டோடனே அந்த கரைஞ்சி வரும்போது அது கூட பாக்டீரியா இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும், அது வந்து கிளியர் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டீம் வந்து எடுக்க சொன்னோம். ஸ்டீமில் வந்து குறிப்பாக வந்து நொச்சி இலை அதை போட்டு வந்து ஸ்டீம் இருக்க சொன்னோம். ஒரு 3 நாள் தான் அவர் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் வேலை பயன்படுத்த முடியல, வேலை காரணமாக அவர் நிறைய இடத்துக்கு மூவ் பண்ண முடியல. நொச்சிலையும் சுடுதண்ணி மட்டும் தாங்க போட்டேன், வேறு எதுவுமே போடல. வேறு எந்த தைலமோ வேறு மாத்திரையோ எதுவுமே போடலைங்க, வெறும் நொச்சியால் சுடுதண்ணி மட்டும்தான் போட்டாங்க. ஆமாம், சுடுதண்ணியில் நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிச்சார், வேது பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டீம் பண்ணார். ஒரு 3 நாள் தான் செய்தார். அதுக்கப்புறம் அவர் வேலையின் காரணமாக நிறைய இடத்துக்கு பயணம் மேற்கொண்டு இருந்ததுனால அதெல்லாம் அவர் பயன்படுத்தலை. ஆனால் இந்த 3 நாள்லேயே அவருக்கு ரிலீஃப் கிடச்சி அப்படின்னு சொன்னாங்க. இந்த ட்ராப்ஸ் வந்து காலை மாலை 2 வேலையை வந்து விட்டுட்டு வரும்போது இவரோட அந்த மூக்கில் இருக்கக்கூடிய சதை நேசல் பாலிப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இன்ஃப்ளமேஷன் வந்து குறைஞ்சி அவர் வந்து நல்ல ப்ரீத்திங் வந்து நல்லா ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து நல்லா ப்ரீத் பண்ண முடிஞ்சுது. ஸோ இது வந்து எனி நேசல் கன்ஜஷன், நேசல் பாலிப், சைனசைட்டிஸ், ஃப்ரண்டல் சைனஸ், மேக்ஸிலைசிஸ் எதுவாக இருந்தாலும் இந்த ட்ராப்ஸ் வந்து பயன்படுத்தும் போது இதுலேருந்து வந்து சில நாட்களே வந்து நல்லா வந்து உங்களுக்கு வந்து குணமாகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இவர் தான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள், சாட்சியம். ஐயா இன்னொரு விஷயம் கூட நடந்துச்சுங்க ஐயா. என்னங்க ஐயா? படுத்து தூங்கும்போது கொரட்டை வந்துட்டே இருக்கு. கொரட்டை
பக்கத்தில் யாரும் தூங்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரட்டை சத்தமாக லாரியோட சத்தமாக வந்தீங்க, தூங்கவே முடியாதுனாங்க. இதை விட்டு அந்த குரட்டையும் உங்களுக்கு சரியாச்சு. குரட்டை எப்படி சரியாச்சு அப்படின்னா, மூக்கில் வந்து அடைச்சிருக்கும் போது வாய் வழியாக நம்ம சுவாசிக்கும். இயற்கையாகவே நம்ம தூக்கத்தில் நடக்கக்கூடிய ஒரு செயல்பாடு, அதாவது பாடியோட ஹீலிங் மெக்கானிசம் அப்படி சொல்லுவோம். அதனால இப்போ மூக்கு துவாரங்கள் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு, அந்த இன்ஃப்ளமேஷன் வந்து குறைஞ்சிது. அவரால் சுவாசிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வாய் வந்து வழியாக அவர் சுவாசிக்காதனால அந்த குரட்டையோட பிரச்சனையும் வந்து இது நீங்கிடுச்சு. இதில் வந்து சில குரு மருந்துகளும் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இது வந்து முழு பயன் வந்து இவருக்கு கிடச்சி நல்லா ஆரோக்கியமாக இருக்கார். மிக மகிழ்ச்சியோடு இருக்குங்க. இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, சளியே பிடிக்கிறது இல்லைங்க. இதை 1 மாதம் யூஸ் பண்ணேன், ஆனால் 3 மாதம் யூஸ் பண்ண சொன்னார் டாக்டரு. ஆனால் 1 மாதம் தான் யூஸ் பண்ணேன். 1 மாதத்துலேயே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கும் இந்த மருந்து வேணும் அப்படின்னா இந்த சைடில் வர நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ஆலோசனைப்படி டாக்டர் ஆலோசனைப்படி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வேறு தகவலுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பரை மட்டும் கமெண்டில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டுங்க. நான் இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்தினபடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டருடைய ஆலோசனைப்படி நீங்களும் இந்த மருந்தை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ முடியாது கூட